வெல்கம் டு ஹோம் க்ரோன் ரெவல்யூஷன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 3 வகையான ஸ்வீட் பொட்டேட்டோவை நான் எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பர்பிள், ஆரஞ்ச், ஒயிட் இது மூணுமே நான் என்னோடய கார்டன்லேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆரஞ்ச் ஸ்வீட் பொட்டேட்டோவோட லீவ்ஸு. ஸோ அதோட லீவ்ஸ் இப்படி தான் இருக்குது. அதுக்கடுத்தது இது நம்ம ஊர்லலாம் கிடைக்கும்ல ஒயிட் ஸ்வீட் பொட்டேட்டோ, அதோட லீவ்ஸு. இது பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோவோட லீவ்ஸு. ஸோ மூணுக்குமே மைல்டாக டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ, ஆரஞ்ச் ஸ்வீட் பொட்டேட்டோ, அப்புறம் ஒயிட் ஸ்வீட் பொட்டேட்டோ இது எல்லாத்தையுமே ஒரே பாட்டில் மூணு வச்சு இந்த மாதிரி 3 பாட்டை வச்சுருந்தேன். ஸோ ஒரு பாட்டில் ஃபுல்லாக இன்செக்ட் ரொம்ப அஃபெக்ட் பண்ணிடுச்சு. ஒரு பாட்டில் அது சுத்தமாக டேமேஜ் ஆகிடுச்சு. ஸோ இதுலேயே இங்கே நீங்கள் பார்க்குறீங்கல்ல அதுதான் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவோட பீட்டல். ஸோ அது கூட இந்த பாட்லேயும் ரொம்ப லைட்டாக இருக்குது. இது நார்மல் ஒயிட் ஸ்வீட் பொட்டேட்டோ ட்ரை ஆகிடுச்சு. இது பர்பிளும் ஆரஞ்சும் இருக்குது. ட்ரை ஆனால் கூட அந்த ஒயிட் ஸ்வீட் பொட்டேட்டோ அதில் இருக்கும். ஏன்னா ஒரு 4-5 மந்த்ஸ் அப்படியே தான் இருந்தது அந்த பாட்டில். நடுவில் மழை வந்துட்டதுனால என்னால் மேலே ஹார்வெஸ்ட் பண்ண முடியல. அதனால் நான் கீழே உள்ளே எடுத்துகிட்டு நான் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் ஒரு பேப்பர் போட்டு. இது ஆரஞ்ச் ஸ்வீட் பொட்டேட்டோ. அந்த பாட்டில் நல்லாவே நிறைய கிடைச்சது. அதாவது ஆரஞ்சில் ஒரு 2-3, அதுக்கப்புறம் பர்பிளில் நிறைய கிடைச்சது. அதே மாதிரி ஒயிட்டில் ஒரு 2 தான் இருந்தது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இது பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ. பர்பிள் அண்ட் ஆரஞ்சு நான் இப்போ காமிச்சது. ஸோ இப்போது இதில் இருக்கிறத நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற செடியெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். இதுவுமே பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ தான். அந்த பர்பிள் கலரே ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இப்போது எல்லா செடியுமே எடுத்துட்டு நம்ம அதை அப்படியே பாட்டோட கொட்டி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ தான் நம்மளுக்கு அடியில் வரைக்கும் என்ன இருந்தாலும் நம்மளுக்கு ஃபுல்லாக கிடைக்கும். ப்ளஸ் இந்த செடியெல்லாம் அப்படியே வச்சுட்டு நம்ம திருப்பியும் அந்த பாட்டில் இந்த செடியை எடுத்து போட்டுட்டா நம்ம அடுத்து கிழங்கு வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. இந்த செடியிலேருந்தே நம்மளுக்கு திருப்பியும் ஸ்வீட் பொட்டேட்டோலாம் கிடைக்கும். அதுதான் அந்த பாட்டில் வந்தது. ஸோ பர்பிள், ஆரஞ்ச், அப்புறம் நார்மலாக ஒயிட் கலரில் இருக்க ஸ்வீட் பொட்டேட்டோஸ். இப்போ இதை பாட்டோட நம்ம கொட்டிட்டு ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இதுலேயுமே ஆரஞ்சும் பர்பிளும் கிடச்சிருக்கு. ஸோ ஒயிட் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ரூட்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு, நல்ல நீளமாக.
பர்பிள் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ மாதிரி குட்டியாக இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீளமாக வந்து அந்த ஒயிட் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஃபார்ம் ஆகியிருக்கு. ஆனால் வந்து இன்னும் ஒரு 2-3 மந்த்ஸ் வந்து அது இருந்தால் தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கும். அது வந்து அந்த ஒயிட் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து நான் லேட்டாக தான் வச்சேன். ஸோ இல்லைன்னா வந்து அது இன்னும் கூட நல்லா கிடச்சிருக்கும். இதுலேயுமே வந்து நிறைய பர்பிள் பொட்டேட்டோ தான் கிடச்சிது. ஆரஞ்ச் ஸ்வீட் பொட்டேட்டோ 1 இல்லை 2 தான் கிடச்சிது. ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா பர்பிள் ஸ்வீட் பொட்டேட்டோ நிறையவும், ஆரஞ்ச் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஒரு 4-5, ஒயிட் கலர் ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து ஒரு 2 தான் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி குட்டியாக இருந்தால் கூட நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஜஸ்ட் அந்த ரூட் இருந்தால் கூட போதும், செடி வந்து நல்லாவே வந்துடும். இதுதான் வந்து இப்போ தான் வந்து அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கு அந்த பூச்சியெல்லாம். ஸோ நம்ம வந்து என்னதான் வந்து நேச்சுரலான பூச்சி மருந்து ஏதாவது தெளித்தா கூட இப்போ வந்து மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால அது வந்து அந்த பூச்சி மருந்து தெளித்து வேஸ்ட்டு தான். அதனால தான் நான் வந்து எதுவுமே வந்து ஸ்ப்ரே பண்ணல. இல்லைன்னா வந்து 3G கரைசல் அந்த மாதிரி ஏதாவது நம்ம ட்ரை பண்ணியிருக்கலாம். ஓரளவுக்கு நல்லாவே வந்து ஹார்வெஸ்ட் கிடைச்சது. இன்னொரு பாட்டிலேருந்து தான் ஒன்றுமே கிடைக்கல. இது வந்து அடுத்த சீசனுக்கும் வச்சுக்கலாம். அப்புறம் ஏற்கனவே இருக்கிற அந்த செடிகளும் வந்து திருப்பியும் அந்த மண்ணில் இன்னும் கொஞ்சம் உரம்லாம் சேர்த்து நம்ம வந்து அந்த செடியை போட்டு வச்சுட்டா அகெயின் வந்து ஒரு 4-5 மாதம் கழித்து நிறைய வந்து நம்மளுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோஸ்லாம் கிடைக்கும். நம்ம வந்து அடுத்ததாக செடி எப்படி நடுறது அப்படிங்கிறத ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.